கிச்சன். இன்றைக்கி நாம் முட்டை போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 6 முட்டையை எடுத்து வேக வச்சு மஞ்சள் கருவு தனியாக வெள்ளை கருவு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 கப்பு கடலை மாவு, மஞ்சத்தூள், அரிசி மாவு, மிளகாய் 2 மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை, உப்பு, மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். வாங்க முட்டை போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பேன் சூடு எண்ணத்துக்கப்புறம் 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. கொஞ்சோண்டு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் அது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசம் போக நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் முட்டையோட மஞ்சள் கருவையும் சேர்த்துக்குங்க. முட்டையோட மஞ்சள் கரு நல்லா உடச்சி விட்டு வணக்கி எடுத்துக்குங்க. அடுப்பை சிம்லே வச்சுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டையெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அதில் கொத்தமல்லி தழை தூவி முட்டையை இறக்கிக்கலாம். இப்போ இதை எப்படி முட்டையில் ஸ்டஃபிங் பண்ணலான்னு பார்க்கலாம். முட்டையை எடுத்துங்க. 1 ஸ்பூன் நல்லி அதில் வச்சு கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி எல்லா முட்டையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி முட்டையெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம முட்டை போண்டாவுக்கு எப்படி மாவு பிசையலான்னு பார்ப்போம். 1 கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு கட்டி இல்லாமல் பெசரி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பெசரி எடுத்துங்க. கட்டி இல்லாமல் பெசரி எடுத்துங்க. மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ எப்படி முட்டை போண்டாவை நனைச்சி போடலான்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடேறிடுச்சு. முட்டை எடுத்து இப்படி மாவில் முக்கி இப்படி ஒரு பெரட்டி உள்ளே இருக்கிறது உடையாத மாதிரி எடுத்துங்க. இப்படி எடுத்து எண்ணெயில் போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நாம் முட்டையை போட்டு முட்டை போண்டாவை போட்டு எடுத்துடலாம். செவந்து பொன்னிறமான உடனே எடுத்துருங்க. சுவையான முட்டை போண்டா ரெடி. இது உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.